தும்முவது என்பது இயல்பாக மனிதனிலே நிகழக்கூடிய ஒரு செயற்பாடாகும். இருந்தாலும் கூட அந்த தும்மலிலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அதஸ அஹதுக்கும் ஃபல்யகுல் அல்ஹம்துலில்லாஹ். உங்களில் யாராவது தும்முவாராக இருந்தால் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லட்டும். வல்யகுல் லஹு அஹூஹு அவ் ஸாஹிபுஹு யர்ஹமுக்கல்லாஹ். அதற்கு அவருடைய சகோதரரோ அல்லது கூட இருக்கிற நண்பரோ யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லட்டும். ஃபஇதா கால லஹு யர்ஹமுக்கல்லாஹ், அந்த நண்பர் அல்லது சகோதரர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னால் தும்மியவர் ஃபல்யகுல் யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும், யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும் என்று சொல்லட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே 6224வது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தும்மலினுடைய சில முக்கியமான ஒழுங்குகளை நமக்கு சொல்கிறார்கள். அதிலே முதலாவது, தும்முகிறவர் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று சொல்ல வேண்டும். அதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர், அவருடைய சகோதரராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், கேட்டுக்கொண்டிருக்கிறவர் யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்வானாக, அல்லாஹ் உனக்கு அவனுடைய அன்பு, கருணை, இரக்கத்தை வழங்குவானாக என்று சொல்ல வேண்டும். மீண்டும் தும்மியவர் யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும், உங்களுடைய காரியங்களை சீராக்கி வைக்கட்டும் என்று சொல்லட்டும் என்கிற இந்த 3 விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே அபூதாவுதிலே 5031வது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌஸிய்யா ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஜாதுல் மஆத் என்கிற கிரந்தத்தில் சஹீஹான ஹதீஸ் என்று அடையாளப்படுத்தி இருக்கிற ஒரு ஹதீஸில், இதா அதஸ அஹதுக்கும் ஃபல்யகுல் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், உங்களில் ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்று சொல்லட்டும் என்று வருகிறது. இப்போ ஒருவர் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்று தும்மிவிட்டு சொன்னாலும் அதுவும் சுன்னாவாக அமையும் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் பொதுவாக வேறு சில ஹதீஸ்களிலே ஒருவருக்கு ஒரு நல்லது நடக்கிற போது அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவார். பொதுவாக அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சில நேரங்களில் அவர் எதிர்பார்த்தது நடக்காமல் ஒரு கொஞ்சம் அசௌகரியமான நிலையில் ஏதாவது ஒன்று நடக்கிறது என்று சொன்னால் அந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்று சொல்ல வேண்டும் என்பதை அந்த ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்றால் அர்த்தம் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். நல்ல நிலையாக இருந்தாலும், நம்முடைய பார்வையில் துன்பமான நிலையாக இருந்தாலும், எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்வது என்பது இதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தும்முகிற போது இந்த ஒழுங்கை நாம் கடைப்பிடிப்பது என்பது நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாகும். இதிலே தும்முகிறவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது வலியுறுத்தப்பட்ட சுன்னா. ஆனால் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் பதில் சொல்லுவது என்பது பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்துப்படி ஃபர்து கிஃபாயாவாகும். ஃபர்து கிஃபாயா என்று சொன்னால், ஒரு 4 பேர் ஒரு இடத்தில் இருக்கிறோம், ஒருவர் தும்மி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார் என்றால் அந்த 4 பேரில் ஒருவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னால் 4 பேரும் அல்லாஹ்விடத்தில் தப்பித்துக் கொள்வார்கள். இதுதான் ஃபர்து கிஃபாயா என்பதனுடைய அர்த்தமாகும். 4 பேரில் யாருமே பதில் சொல்லவில்லை என்று சொன்னால், 4 பேரில் யாருமே பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் 4 பேரும் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள். இதுதான்
ஃபர்து கிஃபாயா என்ற அந்த வார்த்தைக்குரிய அர்த்தமாகும். ஆனால் கூலி யாருக்கு கிடைக்கும், நன்மை யாருக்கு கிடைக்கும் என்றால் அந்த 4 பேரில் யார் இரஹமுக்கல்லா என்று சொன்னாரோ அவருக்கு மட்டும்தான் நன்மை கிடைக்கும். எனவே 4 பேர் ஒரு இடத்தில் இருக்கும்போது ஒருவர் தும்முகிறார் என்று வையுங்கள். இருக்கிற 4 பேரும் இரஹமுக்கல்லா என்று அவருக்காக பிரார்த்தனை செய்வது சிறந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில அறிஞர்கள் ஒவ்வொருவரும் கட்டாயமாக பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇதா அத்தஸ அஹதுக்கும் வஹமித அல்லாஹ கான ஹக்கன் அலா குல்லி முஸ்லிமின் சமிஅஹு அன் யகூல லஹு யர்ஹமுக்கல்லாஹ். ஒருவர் தும்மிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதை செவிமடுக்கிற, அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதை செவிமடுக்கிற ஒவ்வொரு முஸ்லிமும் அதற்காக யர்ஹமுக்கல்லாஹ் என்று துஆ செய்வது கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸும் புகாரியிலே 6226வது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எப்படியோ ஒருவர் தும்முகிற போது அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது அவருக்கு வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாகும். அதை கேட்டுக்கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் அவருக்காக வேண்டி யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்வது ஃபர்தாகும் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்திலே ஒருவர் தும்முகிறார், தும்மிவிட்டு அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லவில்லை. இந்த நேரத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்வது? நாம் இருக்கிற ஒரு இடத்தில் உள்ள ஒருவர் தும்முகிறார், ஆனால் தும்மிவிட்டு அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லவில்லை என்றால் நாம் மௌனமாகவே இருக்க வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய பழக்க தோஷத்திலே நாம் என்ன செய்கிறோம் என்றால், அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லவில்லை என்றாலும் இரஹமுக்கல்லாஹ் என்று சொல்கிறோம். சிலர் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லாததை அவருக்கு உணர்த்துவதற்காக வேண்டி இரஹமுக்கல்லாஹ் என்று சொல்லுவோம். ஆனால் இது தவறானதாகும். அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால்தான் நாம் இரஹமுக்கல்லாஹ் சொல்ல வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்தில் இரண்டு மனிதர்கள் தும்மினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற ஒரு இடத்திலே 2 மனிதர்கள் தும்மினார்கள். அதிலே ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார், இரண்டாம் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னவருக்கு இரஹமுக்கல்லாஹ் சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாதவருக்கு ஒன்றும் சொல்லவில்லை. அதற்கு காரணம் சொல்லும்போது, இன்ன ஹாதா ஹமிதல்லாஹ் வலம் தஹ்மதில்லாஹ், அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார், நீ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரியிலே 2225வது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல சஹீஹ் முஸ்லிமிலே 2992வது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அத்தஸ அஹதுக்கும் ஃபஹமிதல்லாஹ், உங்களில் யாராவது ஒருவர் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் நீங்கள் இரஹமுக்கல்லாஹ் சொல்லுங்கள். உங்களில் ஒருவர் தும்மி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் இரஹமுக்கல்லாஹ் என்று சொல்லுங்கள். அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லவில்லை என்றால் ஃபலா துஷம்மிதூஹு, நீங்கள் இரஹமுக்கல்லாஹ் சொல்ல வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால்தான் நம்ம இரஹமுக்கல்லாஹ் சொல்ல வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லவில்லை என்றால் நாம் அந்த இடத்தில் இரஹமுக்கல்லாஹ் என்று சொல்லி சுட்டி காட்டுவது என்பது பிழையான ஒரு அணுகுமுறை என்பதை இந்த ஹதீஸ்களின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நம்முடைய குழந்தைகளுக்கு தர்பியா கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் தும்மிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள் என்று. இது தர்பியா நோக்கத்திலே நாம் செய்யக்கூடியதாகும். ஆனால் இந்த சட்டம் தெரிந்தவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாமல் விட்டால் நாம் அவர்களுக்கு இரஹமுக்கல்லாஹ் என்றோ வேறு முறையிலோ அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்பதை நாம் புரிய வேண்டும். ஒருவர் தும்முகிறார். சிலரிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது, தும்மினால் தும்மிக்கொண்டே இருப்பார்கள். 2, 3, 4 என்று திரும்ப திரும்ப தும்மிக்கொண்டே இருப்பார்கள். இவ்வாறு தும்முகிற போதெல்லாம் அவர் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் நாமும்
யர்ஹமுக்கல்லா சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமா என்று கேட்டால், அபூதாவுதிலே 5034வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஹசன் என்று அடையாளப்படுத்தியிருக்கிற ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷம்மித் அஹாக ஸலாஸன், உன்னுடைய சகோதரன் தும்மிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகிறார். இவ்வாறு அவர் 3 தடவைகள் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால், நீயும் அவருக்கு யர்ஹமுக்கல்லா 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 என்று 3 தடவைகளும் சொல்லு. ஃபமா ஜாத ஃபஹுவ ஸுகாமுன், 3க்கு அதிகமாகிவிட்டால் அது தடுமலாக கருதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 3 தடவைகளுக்கு மேல் ஒருவர் தும்மினால் அது தடுமலாக கருதப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறுகிறார்கள். அதே போல சஹீஹ் முஸ்லிமிலே 2993வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸிலே சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கிற போது தும்மிவிட்டு யர்ஹமுக்கல்லா என்று சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யர்ஹமுக்கல்லா என்று சொன்னார்கள். திரும்ப திரும்ப அவர் தும்மிக்கொண்டே இருக்கும் போது சொன்னார்கள், அர் ரஜுலு மஸ்கூம், இவர் தடுமலோடு இருக்கிறார் என்று சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் 3 தடவைகளுக்கு மேலே தும்ம ஆரம்பித்தால் அதற்கு நாம் யர்ஹமுக்கல்லா என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தடுமலால் பீடிக்கப்பட்டிருப்பவர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்திலே ஏன் நாம் தும்மிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும்? தும்மிவிட்டு ஏன் நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்கிற விஷயத்தில் சிலர் சில ஆய்வுகளை செய்கிறார்கள். செய்துவிட்டு அந்த நேரத்தில் நம்முடைய இதய துடிப்பு நிற்கிறது, உடம்பு அப்படியே ஸ்தம்பிதமாகிறது, அடுத்த செகண்ட் உடம்பு இயங்க ஆரம்பிக்கிறது. எனவே நாம் அதற்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்கிற விளக்கத்தை சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இடத்திலே மிக முக்கியமான ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக ஏற்றிருக்கிறோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று ஏற்றிருக்கிறோம். அவர்கள் வஹீயின் அடிப்படையிலே தான் பேசுவார்கள் என்றும் நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அவர்கள் மனோ இச்சைப்படி எதையும் பேச மாட்டார்கள், அவர்கள் பேசுவது வஹ்யே அன்றி வேறில்லை என்பது நாம் அடிப்படையிலே ஈமான் கொண்டிருக்கிற ஒரு விஷயமாகும். நம்மை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத்தந்து விட்டால் அதற்கு காரணம் தேடக்கூடிய அளவுக்கு நாம் பலவீனமானவர்களாக இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை கற்றுத்தந்தார்கள் என்றால் அதை செய்வதற்கு நமக்கு நியாயங்களும் காரணங்களும் தெரிய வேண்டும் என்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அல்லாஹுடைய தூதர் சொன்னால் செய்தால் நாமும் அதை ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். அதைத்தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்துல் நூரிலே சொல்லும்போது, இன்னமா கான கௌலல் முஃமினீன் இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி, அதாவது முஃமின்களிடத்தில் அல்லாஹுடைய தீர்ப்பு, அல்லாஹுடைய தூதரினுடைய தீர்ப்பின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கப்பட்டால் அவர்களுடைய பதில் எப்படி இருக்கும் என்றால், சமிஅனா வ அத்தஅனா, நாங்கள் கேட்டோம் பின்பற்றினோம் என்பதாகத்தான் இருக்கும். அதற்கு மாற்றமாக ஏன் எதற்கு என்கிற கேள்வி அவர்களிடத்திலே வராது. இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நடைமுறையை நம்மிடத்தில் கொண்டு வரவும் வேண்டும். இப்போ ஆண்கள் தங்கம் அணியக்கூடாது என்றால் ஏன் என்று கேட்கலாம். கேட்டால் நமக்கு வரக்கூடிய பதில் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய தூதர் தடுத்தார்களாக இருந்தால் நான் அதை செய்ய மாட்டேன். இதுதான் சஹாபாக்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நபித்தோழர் செம்பாலான ஒரு மோதிரம் அணிந்து கொண்டு வருகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வெறுப்போடு பார்த்தார்கள். உடனே அவர் அதை கலட்டி வீசிவிட்டார். மற்றவர்கள் சொன்னார்கள், அதை எடுத்து நீ வேறு ஏதாவது ஒன்றுக்கு பயன்படுத்தலாமே என்று சொன்னபோது
அவர் சொன்னார், அல்லாஹுடைய தூதர் வெறுத்த ஒரு விஷயத்தை நான் தொடமாட்டேன் என்றார். இந்த ஈமான் நம்மிடத்தில் வர வேண்டும், இந்த பக்குவம் நம்மிடத்தில் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை செய்தார்கள் என்றால் செய்ய வேண்டும், தடுத்தார்கள் என்றால் விட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அதற்கு காரணம் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நியாயம் சொல்லுவார்கள், இதனால் தான் இது என்று. அப்போது நாம் அதை ஏற்றுக்கொள்ளலாம். நியாயம் சொல்லவில்லை என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அது சரியாகத்தான் இருக்கும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையோடு செயற்படுகிறவர் தான் உண்மையான முஃமினாக இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு மார்க்கமாக்கப்படக்கூடிய விஷயங்கள், அவற்றுக்கு நியாயங்களும் காரணங்களும் தேட வேண்டிய அவசியமில்லை. யாராவது நியாயமும் காரணமும் சரியான முறையில் சொன்னால் நாம் அதை மறுக்க வேண்டிய தேவையும் நமக்கு கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் நம்பிக்கையோடு செய்கிறோம். அல்லாஹ் ஒன்றை ஹலாலாக்கினால் அது நமக்கு நலவாக இருக்கும், அல்லாஹ் ஒன்றை ஹராமாக்கினால் அது நமக்கு கெடுதியாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை மார்க்கமாக்கினால் அதில் கண்டிப்பாக நன்மைதான் இருக்கும் என்ற அந்த நோக்கத்தோடு தான் நாம் செயற்படுவோம். அதே நேரத்தில் யாராவது ஒரு ரீசனை கண்டுபிடித்து சொல்கிறார் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அது நமக்கு நூறுன அலா நூர், நமக்கு இன்னும் அது நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் காரணம் தெரிந்த பிறகுதான் நான் அதை செய்வேன் என்று காரணம் தேடுவது ஒரு முஃமினுக்கு அழகான ஒரு பண்பு கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எமது நிகழ்ச்சிகளை யூடியூப் வாயிலாக தொடர்ச்சியான பயான்களை பார்வையிட டாக்டர் முபாரக் மதனி ஒஃபீஷியல் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.